நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். சில பேருக்கு சொந்த வீடுங்கிறது வாழ்றதுக்கு, ஆனா பல பேருக்கு சொந்த வீடுங்கிறது ஏளனம், அசிங்கம், அவமானம் இது எல்லாத்தையும் தாண்டி வாழ்ந்து காட்டுறதுக்கு. அப்படி வாழ்ந்து காட்டுறதுக்காக கட்டப்பட்ட வீடு தான் இந்த வீடு. உங்களுக்கு அம்மா வீட்ல இருக்கிறது பிடிக்குமா இல்ல மாமியார் வீட்ல இருக்கிறது பிடிக்குமா? என்னோட வீட்டில் பொதுவாக சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு புகுந்த வீட்டில் இருந்தாதான் மரியாதை, அதுதான் நிரந்தரம் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு அவங்க கணவனோட சேர்ந்து கட்டுறா தெரியுமா, அந்த வீடு தான் அவளுக்கு நிரந்தரம். அந்த வீடு மட்டும்தான் அவளோட வீடுன்னு சொல்ல முடியும். என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி. அவன் உன் பொண்ணை எப்படி நடத்துறான் தெரியுமா? ஒரு மகாராணி நடத்துற மாதிரி தாங்குன்னு தாங்க. உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என் ஆசை காத்தோடு போக.